மூழ்கிப் போவோம் மௌனத்தில் மட்டுமே. மௌனம் ஒரு சிறந்த சாதனம். மனம் என்பது மனிதனை ஆட்டி வைக்கிறதா அல்லது மனிதன் என்பவன் மனதை ஆட்டி வைக்கிறான்? சும்மா இருக்கின்றது மனம், அதை சும்மா இருக்க செய்யாமல் மனிதன் மனதை ஆட்டி வைத்துக் கொண்டிருக்கிறான். சும்மா இருப்பதே சுகம் என்பர் அருளாளர்கள். அந்த மனம் சும்மா இருக்கின்ற போது மனிதன் சும்மா இருப்பதில்லை. மனிதன் சும்மா இருந்து விட்டால் ஏற்கனவே சும்மா இருந்த மனம் மௌனத்தில் மூழ்கிவிடும். பேசாத வார்த்தைகள் ஒருபோதும் துன்பம் செய்யாது. நம் எண்ணங்கள், நம் எழுத்துக்கள் அனைத்துமே உலகை உருவாக்குவதற்காக. அறச்சொல் எப்படி பேசினாலும் அது துன்பமாக மாறி மனித வாழ்க்கையை தொடர்ந்து கொண்டிருக்கும் ஒரு வண்டி சக்கரத்தை போல். அதை அகற்றுவதற்குத்தான் ஒரு பதம் தேவைப்படுகிறது. அது தம்ம பதம். கௌதம புத்தரின் தம்ம பதம் ஒரு மனிதனை முழுமையாக்குகிறது. அது வெறும் சொற்கூடுகளின் காவியம் அல்ல, சொந்த சிந்தனைகளின் வெளிப்பாடு. அது கீதமல்ல நாதம், வேதமல்ல போதம். தம்ம பதத்தின் வாயிலாக 3 கதவுகள் திறக்கின்றன. அந்த கதவுகள் புதிய நோக்கு, புதிய பார்வை, புதிய உலகம். புதியதோர் உலகம் செய்வோம் என்ற சிந்தனை ஏற்பட்டால் அந்த உலகிற்குள் இருக்கின்ற மனிதன் அவனும் புதியதாக மாற வேண்டும். உலகில் பஞ்சபூதங்கள் இருக்கின்றன. அந்த பஞ்சபூதங்கள் நமது உடலிலும் இருக்கின்றன. இதோ இந்த பொருளுக்குள் பஞ்சபூதம் இருக்கிறது. நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம். நிலத்திலிருந்து மண், அந்த மண்ணை குழைக்க நீர். நிலம், நீர். இதை சுடுவதற்கு நெருப்பு, இதை காய வைப்பதற்கு, ஆறுவதற்கு காற்று, அதற்கு பின் இதன் வெளிப்பாடு வானம். இதிலும் பஞ்சபூதம் இருக்கிறது. ஒரு குளத்தை எடுத்துக்கொண்டால் அதில் பஞ்சபூதம். இதைத்தான் சித்தர்கள் பாடியிருக்கிறார்கள். நந்தவனத்தில் ஒரு ஆண்டி, அவன் 4-6 மாதமா குயவனை வேண்டி கொண்டு வந்தான் ஒரு தோண்டி, அதை கூத்தாடி கூத்தாட்டி போட்டு உடைத்தான். இதுதான் மனித வாழ்க்கை. இந்த மனித வாழ்க்கையை, இந்த மனதை, இந்த மனிதனை செப்பனிட்டுக் கொள்ளும் சூத்திரத்தை தம்மபதம் கூறுகின்றது. தம்மபத சூத்திரங்கள் வெறும் படிப்பதற்கல்ல, தியான நிலையில் உள்வாங்கக்கூடியது. தம்மம் என்ற சொல் பல பொருள்களுக்கு விளக்கம் தருகிறது. சட்டம் அல்லது விதி, நீதி, நன்மை, கட்டுப்பாடு, இறுதி உண்மை, உள்ளார்ந்த இயல்பு என்பதாக அது அமைகிறது. கௌதம புத்தரின் போதனைகளை போதிசத்துவர்களால் தான் புரிந்து கொள்ள முடியும் என்பது ஒரு தவறான கருத்து. தம் மந்தையில் உள்ள ஆடுகளை எண்ணாமல் மற்றைய மந்தைகளில் உள்ள ஆடுகளை எண்ணுபவன் அறிவிலி.
உணர்ச்சி, வெறுப்பு, மூடம் என்பன மிக மிக பழமையானவை. விட்டு விலகு, மெய்யை உணர், நிம்மதி காண், காட்டிய நெறியில் நில். இதுதான் இன்றைய வாழ்க்கைக்கு அத்தியாவசியமான காரணம். இது வேகமான விஞ்ஞான யுகம். விழிப்புணர்வோடு இருக்க வேண்டும். வடலூர் பெருமான் அவர்கள் மிக அற்புதமான 3 வாக்கியங்களை தந்தார்கள். பசித்திரு, தனித்திரு, விழித்திரு. பசித்திரு என்பதற்கு நோன்பு நோற்றல் கிடையாது. பட்டினியுடன் இருப்பது என்பது பொருளாகாது. ஞான பசியுடன் இரு. விழித்திரு என்பதற்கு இரவெல்லாம் விழிப்பது என்பது பொருளாகாது. உள்ளே விழித்திரு. தனித்திரு என்பதற்கு உலகத்தை விட்டு தனியான ஒரு மூலையில் இரு என்பது பொருளாகாது. உலகத்துடன் ஒட்டி வாழ், உன்னளவில் நீ தனித்திரு. இப்போது மாற்றிப் போடுவோம். பசித்திரு, தனித்திரு, விழித்திரு. பசித்திரு பா, தனித்திரு தா, விழித்திரு வி. பா த வி. அந்த பதவிதான் ஞான நிலை என்பதை சூசகமாக அருளியுள்ளார் வடலூர் பெருமான். தம்ம பதமும் அவ்வாறு. மெய்யை மெய்யென்று உணர், பொய்யை பொய்யென்று உணர். ஆசை வருமாயின் அது அற்று போய்விடும் வரை உன்னை நீ தயார்படுத்திக் கொள். எல்லையில்லா தொல்லைகள் வந்தாலும் ஏதும் நடவாதது போல் இரு. மூழ்கிப்போ, மௌனத்தில் மட்டுமே. ஒரு வெற்று மூங்கில் துளையிட்டவுடன் ஒரு புல்லாங்குழலாகிறது. அதிலும் 7 துளை. ஒரு மனிதனுக்கு 7 நிலை. அந்த 7 நிலைகளை துளைகளாக பாவித்தால் அவன் எத்தனை கீதங்களை இசைக்கலாம். கீதங்கள் என்பது பாட்டோ தாளமோ அல்ல, வாழ்க்கை கீதங்கள், நற்கீதங்கள். ஆற்று வெள்ளம் வருகின்ற போது எதிர்த்து சென்று நீந்துபவன் அறிவிலி எனலாம். ஆறோடு ஆறாக நிம்மதியாக அதனுடன் சென்று விட வேண்டும். ஆறு எங்கே கலக்கிறதோ அங்கே உன்னை அந்த தம்ம பதம் விடுவிக்கும். ஆகையினால் மூழ்கிப் போவோம் மௌனத்தில் மட்டுமே. அந்த மௌனத்தில் இருந்தால் உள்ளேதான் அந்த ஓசை வருகிறது. அந்த ஓசை உள்ளுக்குள் எழுகிறது. மௌனத்தில் இருந்து பார்ப்போம். இந்த ஓசை உள்ளுக்குள் இதயத்தில் டப் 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 டப். இந்த ஓசையும் அற்றுப்போன நிலைதான் மூழ்கிப் போவோம் மௌனத்தில் மட்டுமே. மௌனமாக இருந்தால் போதும். ஒரு மனிதன் தன்னை உணர்வதற்கு ஒரு நல்ல சாதனம், சாத்வீகமான விஷயம் மௌனம் மட்டுமே. ஒளியும் ஓசையும் தான் இந்த உலகம் தோன்றிய காலம் முதல் இன்று வரை இருந்திருக்கின்றது. ஒவ்வொரு ஒளியும் நம்முள் ஓர் பேரொளியை அமைக்கின்றது. ஒவ்வொரு ஓசையும் தியானத்திற்கு அமைகின்றது. அதில் 7 ஓசைகள் உள்ளன. அந்த 7 ஓசைகள் இதோ. இந்த ஓசைகள் அனைத்தும் ஒரு தியான நிலைக்கு நம்மை இட்டுச் செல்கிறது. இந்த ஓசைகளே மனிதனுள் அமைந்திருக்கின்றது. மனம் அமைதியாகிறது. வட மாநிலங்களிலே, நேபாளம் போன்ற இடங்களிலே தியானித்து வருபவர்கள் இந்த ஓசையை ஏற்படுத்துவார்கள். காரணம், அந்த ஓசை அன்றைய நாள் முதல் இரவு வரை செவியில் ஒலித்துக் கொண்டே இருந்தால் போதும், அந்த தியான நிலை அவர்களுக்கு கைகூடும். இந்த ஓசை
தம்ம பதம் உணர்த்துகிறது. நீ மௌனமாக இருப்போது வருகின்ற எண்ணங்கள் வந்து கொண்டே இருக்கட்டும், அதை தடை செய்யாது, விட்டுவிடு. தானாக அந்த எண்ணங்கள் வெளியேற வேண்டும், அதை பார்த்து கொண்டிரு. அருள் மகான் ஸ்ரீ அரவிந்தர் அருள்மொழி ஒன்று. வானத்தில் மேகத்தில் பறவைகள் பறந்து செல்கின்றன, மேகத்தை கடந்து செல்கின்றன. ஆனால் அவைகளால் மேகத்திற்கு எந்த பாதிப்பும் ஏற்படவில்லை. அவ்வாறுதான் மனிதன் வாழ்க்கையில் பல விஷயங்கள் அவனுக்கு வருகின்றன, ஆனால் அவன் மேகம் போல் இருக்க கற்றுக்கொள்ள வேண்டும். இதேதான் தம்ம பதம் கூறுகிறது. வண்ணம் எப்படி இருக்க வேண்டும் என்று தம்ம பதத்தில் சூத்திரம் இருக்கிறது. எண்ணம் திண்ணமானால் வண்ணம் ஒரு வாழ், அந்த வண்ணமாக வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள வேண்டும். சலசலசலவென்று ஓடுகின்ற ஆறு, கூடுகின்ற இடம் அது கடல். அங்கே கூடியவுடன் அந்த சலசலப்பு நீங்கி விடுகிறது. தலைக்காவிரியிலிருந்து புறப்படுகின்றது. பல இடங்களை பார்த்து, பல தடைகளை நீக்கி, பல கற்களை தாண்டி கடலில் கலக்கின்ற போது அதற்கு நிம்மதி ஏற்படுகின்றது. கௌதம புத்தரின் தம்ம பதம் ஒரு பரந்த கடல். அதில் யார் வேண்டுமானாலும் நீந்தலாம். ஆனால் அன்பு கூர்ந்து கரையை பார்த்துக் கொண்டிருக்காதீர்கள், மூழ்கிப் போவோம். மௌனத்தில் மட்டுமே. எவ்வழி நல்வழி, அவ்வழி நம் வழியாக இருக்கட்டும்.